ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு தி ட்ரெண்டிங் தமிழ் கோபி. நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்னன்னா, யாருமே எதிர்பார்க்காத ஒரு 2 நாளா ஒரு பெரிய விஷயம் வந்து நம்ம பக்கத்து ஸ்டேட்டான கேரளால நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, கேரளால வந்து இது வரைக்கும் ஒரு 15 வருஷங்கள்ல பார்க்காத ஒரு வெள்ளத்தை வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெள்ளம் மட்டும் சொல்ல முடியாது, நிறைய இடத்துல நிலச்சரிவுகளும் ஏற்பட்டிருக்கு. அந்த நிலச்சரிவு மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 27-30 பேருக்கு மேல வந்து இறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுல ஒரு 10-15 பேர் இது வரைக்கும் காணாமே போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. எத்தனை பேர் இறந்தாங்க அப்படிங்கிறத வந்து இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஏன்னா வந்து வெள்ளிக்கிழமை மதியம் வந்து உங்களுக்கு அங்க வந்து வெள்ளிக்கிழமை மதியம் ஆரம்பிச்ச மழை மிகப்பெரிய ஒரு கொடூரமான மழை, கனமழை. அதுல இருந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில சண்டே காலையில பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11 மணில இருந்து விரித்தனமா இது வரைக்கும் யாருமே ஹெவினா ஒரு மிகப்பெரிய ஒரு கனமழை வந்து அங்க பேஞ்சிருக்கு. அது பேஞ்சது மட்டும் இல்லாம அங்க வந்து இருக்கிற எல்லா இடங்கள்லயும் வந்து கனமழையில வெளியில யாரும் எந்த மக்களும் போக முடியாத ஒரு நிலைமையா இருக்கிறாங்க. அது இல்லாம அங்க வந்து முக்கியமா அதிகமா பேஞ்ச மழை எங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு கோட்டயம்ங்கிற ஒரு ஏரியால வந்து அங்க அதிகமா மழை பெஞ்சிருக்கு. அங்க வந்து கோட்டயங்கிற ஒரு மாவட்டத்துல முண்டக்கைங்கிற ஒரு ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு வந்து அந்த வெள்ளம் போகையில அந்த வீடையே அடிச்சுக்கிட்டு போற லெவலுக்கு வந்து அங்க நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் கேரளால எல்லாரும் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அங்க வந்து எல்லாமே வந்து உதவி பண்ண வந்திருக்காங்க. நிறைய பேர் விமானப்படை, அது மட்டும் இல்லாம கடற்படை, இது மாதிரி எல்லாத்துலயும் வந்து அங்க உதவி பண்றாங்க. இருந்தாலும் அங்க வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மாட்டி ஒரு மழை நாங்க பார்த்ததே அப்படி இல்லை அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. அதுக்கு பக்கத்துல உள்ள நம்ம தமிழ்நாடோட எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து கேரளால மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுனாவே அந்த பக்கத்துல உள்ள நம்ம தமிழ்நாட்டுல உள்ள கன்னியாகுமரி, நாகர்கோயில், இந்த மாதிரி மார்த்தாண்டம், இந்த ஏரியாலாம் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுல உள்ள ஏரியாவும் நிறைய வந்து பாதிச்சிருக்குன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி மழை வந்து பேஞ்சது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து உங்களுக்கு அங்க தொடங்கின மழை நேத்து வரைக்கும் பேஞ்சு இன்னைக்குதான் கொஞ்சம் மறுபடியும் வந்து ஒரு ஓய்வா இருக்குன்னு சொல்றாங்க. மறுபடியும் இது வந்து புதன்கிழமை வந்து மறுபடியும் ஒரு ஹெவி ரெயினா மறுபடியும் பெய்யும்னு சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து நிலச்சரிவு தான் அதிகம். ஏன்னா வந்து கேரளாவுல வந்து அதிகமா வந்து மலைகள் தான் அதிகமா இருக்கும். எல்லா இடத்துலயுமே மலைகள் இருக்கனால மழை அதிகமா பேஞ்சிச்சுன்னா அந்த தண்ணி வந்து தானா வந்து போகையில அந்த மலைகள் இடிஞ்சு விழுந்து நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அதுல இறந்தவங்க எல்லாம் எத்தனை பேர்னு சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல 6 பேர் இருந்திருக்காங்க. அந்த 6 பேர்ல 6 பேருமே வந்து அந்த தண்ணியில அடிச்சுட்டு போய் கண்டுபிடிக்க முடியாம அங்கங்க மீட்டெடுத்து அந்த 6 பேரும் உயிரோட மீட்டெடுக்கல, எல்லாம் இறந்து எடுத்திருக்காங்க. ஒரு பொண்ணு வேற இறந்திருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த எல்லா அணைகளும், அந்த கேரளால உள்ள எல்லா அணைகளும் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பார்க்காத ஒரு வெள்ளத்தை வந்து அங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கு. எல்லா அணைகளுமே வந்து நிரம்பி, ஏன்னா வந்து உங்களுக்கு மழை வந்து பேஞ்சு வந்து நின்னாலுமே அங்க வந்து உங்களுக்கு அந்த அணைகள்ல எல்லாம் அந்த போற வெள்ளத்தை வந்து யாருமே வந்து இது பண்ண முடியாது. வெள்ளம் வந்து நம்ம ஓரளவுக்கு தான் அணைகளை வந்து நம்ம நிறுத்தி வைக்க முடியும் போல இருக்கு. அதுக்கு மேல வந்து நம்ம நிறுத்தி வைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நம்மளுடைய கேரளா வந்து இருக்கு. ஏன்னா வந்து கேரளாவை எல்லாரும் சொல்லுவோம், கேரளா வந்து ஒரு மனிதர்களின் அதான் கடவுளின் வந்து ஒரு தேசம்னு சொல்லுவோம். ஆனா அந்த கடவுளின் தேசமே இந்த மாதிரி ஒரு மலையில வந்து ஒரு மலை வெள்ளத்துல வந்து மிதந்துகிட்டு இருக்கு. ஏன்னா மலையை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. மலை வெள்ளங்கிறது வந்து ஒரு பெரிய இது. ஏன்னா வந்து நம்ம வேற ஏதாவது ஒன்னா கூட நிறுத்தி வைக்கலாம். மலை வெள்ளத்தை வந்து யாருமே எதுவும் பண்ணவே முடியாது. அதை நம்மளுடைய அரசு, அவங்களுடைய அரசு வந்து எல்லாமே வந்து 100க்கும் மேற்பட்ட வந்து ஒரு முகாம்கள் அமைச்சு எல்லாத்துக்கும் வந்து ஒரு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த வெள்ளங்கிறத வந்து நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து அந்த மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களை வந்து ஒரு மறுபடியும் பழைய நிலைமைக்கு வரணும். மறுபடியும் இந்த மாதிரி புதன்கிழமையும் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மழை பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கேரளானாவே மேக்சிமம் வந்து இந்த தென்மேற்கு பருவமழை, அதான் என்னன்னா சவுத் ஈஸ்ட் மான்சூன், அங்க வந்து எப்படின்னா இப்போ முடிய போற கண்டிஷன் ஆயிடுச்சு. அங்க வந்து முடிஞ்சோடனே நம்ம பக்கம் இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஏரியாலையுமே அக்டோபர் மந்த் 25 வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்றாங்க தமிழகத்துல. அங்க நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கேரளால வந்து நம்ம எப்பவுமே வெள்ளத்தை பார்ப்போம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள்லாம் இல்ல, இன்னும் கொஞ்ச நாள்லயே வந்து தொடங்கிடும் இங்க வந்து வடகிழக்கு பருவமழை. அதுலயும் சென்னை வந்து சொல்லவே வேண்டியதில்லை. 2015ல மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தை வந்து நம்ம எல்லாரும் பார்த்தோம். அதுக்கு முன்னெச்சரிக்கையா நம்ம அங்க இருக்கும் போதே நம்ம பார்த்து இருந்துக்கிறோம். கண்டிப்பா வந்து இப்போ வந்து ரொம்ப நாளாச்சுங்க. ஏன்னா வந்து மலைகள்லாம் வந்து முதல்ல வந்து இயற்கையா புரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ என்னன்னா
ஒரு கடல்ல வந்து ஒரு சைக்ளோன், ஏதோ ஒரு சைக்ளோன், இப்போ அரேபியன் சீல வந்து ஒரு சைக்ளோன் உருவானனால தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மழை வந்து பெஞ்சிருக்கு. முன்னாடியெல்லாம் வந்து சைக்ளோனே எதுவுமே உருவாகாம இருக்கும் போதே இந்த மாதிரி இப்போ மழை பெய்யும். ஆனால் இப்போ ரொம்ப ரொம்ப சைக்ளோன் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் வந்து இப்போ நிறையா நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து அங்கங்கே ஏதாவது பிளாஸ்டிக்ஸ் அது இதுன்னு பண்ணுறனால மாறிக்கிட்டு இருக்கு உலகம்லாம். ஒரு காற்று மாசுபாடு இந்த மாதிரி நிறையா வந்து சைக்ளோன்ஸ் எல்லாம் நீங்களாம் பார்த்துருக்க கூட மாட்டீங்க. நிறைய இப்போ வந்து அதிகமாக புயல்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக அங்கே உள்ள இதை வந்து நம்மளும் அது மாதிரி இருக்காமல் நம்ம ஒரு முன்னெச்சரிக்கையோடு இருப்போம். கேரளாவில் வந்து 2018 ஒரு 500 பேர் இறந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்து வந்துருச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அதோடலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெள்ளம் வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய வெள்ளமாக இருக்குது. எல்லா மக்களும் வந்து மறுபடியும் நல்ல ஒரு நிலைமைக்கு போகணும். நம்மளுடைய இதாக வந்து ப்ரே பண்ணிக்கிடுவோம். ரொம்ப நன்றி. தேங்க்யூ. வருமுன் காப்போம்.